இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வராங்க, அதனால நீ தான் சமைக்கணும். முதல் முறையா சமைக்கிறதுனால எல்லாருக்கும் வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும். சரி அத்தை. என் மான மரியாதை உன் கையில தான் இருக்கு. ஒழுங்கா சமை. பண்ணிடுறேன். போ வேலை பார். 2 hours later. எல்லாம் முடிச்சிட்டியாமா? டேஸ்ட் பண்ணுமா? அருமையா இருக்கேம்மா, ரொம்ப நல்லா இருக்கு. முதல் வாட்டி சமைக்கிற மாதிரியே இல்லையே, சூப்பரா செஞ்சுட்ட. தேங்க்ஸ் அத்தை. இந்தாங்க தட்டி. இந்த வீட்ல நீ எந்த ரூமுக்கு வேணாலும் போ, ஆனா அங்க ஒரு ரூம் இருக்குல்ல, அது பேர் கிச்சன். அந்த ரூமுக்கு மட்டும் போகவே போகாத, சரியா? சரி அத்தை. அப்பாடி, நீ நம்ம சமைக்க வேணாம்ப்பா.